தலைவரா அவ்வளோ தூரம் வந்து வீடியோ பார்க்க வந்தீங்களா இல்லை உங்களை உள்ளே நான் சொல்கிறேன். ஸ்டவ்வா ஸ்டவ் கடையில் தானே கிடைக்கும். சரி சமைச்சு கொடுக்குறது கேட்குறீங்களா? அப்படி கேட்டதுன்னா அப்புறம் ஸ்டவ் எங்கே கிடைக்கும் கேட்டதா அர்த்தம். சமைச்சு கொடுக்குறது இந்த ஏரியாவில் ஆள் கிடையாது, நம்ம தான் அரேஞ்ச் பண்ணணும். யாரும் தெரியும் நமக்கு தெரியாது. இங்கே ஆளுயா அதான் இங்கே யாருமே இல்லையே. ஆனால் மீன் அருமையான மீன். இதெல்லாம் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆகுது என் கையில். அதிகமாகவே இருக்குது அந்த மீன் வந்து என்கிட்ட. ஃப்ரெஷ்ஷான மீனா உள்ள வருமே இப்போ இதில் ஐஸ் தான். ஃப்ரெஷ்ஷான மீன் ஒன்று கொஞ்சம் வரும். புரியல? ஆ மீண்டும் வாங்க கண்டிப்பா. இந்த மீன் வந்து ரொம்ப ரேரு. அதிகமாக எங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகமாக நம்ம கடலோட அந்தமான் கடல் தான் அதிகம். பசிபிக் கடல். ஆமாம், இந்த போலப்பாறையில் இருக்கும். ஏன்னே பாய் வந்து நீங்களே வரியா? ஏன்னா ரொம்ப நாச்சு வந்து இன்னைதான் நேற்று வரைக்கும் அங்கே இருந்தேன். அண்ணா நைஸா வேண்டுமா? ஒரு வீடியோ போகிற கரெக்டாக இருக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியுதா பத்தியா? எப்படி தெரியும் உங்களுக்கு? ஆமா உங்களுக்கு ஒயிட் காலா 1000 ரூபாய் நான் உங்களுக்கு வாங்கலாம் சொல்லுவேன். என்ன கிடையாது அது உட்காந்து பார்த்த வேலைக்கு ஆகாது. இந்த வாரம் நமக்கு அவ்வளோதான். இந்த வாரம் நமக்கு அவ்வளோதான். தெரியல அதுதான் நானும் சொல்லிக்கிறேன். வருவார், உடம்பு சரியா இன்னும் சரியாகணும்ல. ஓ அது எப்படியோ வராமல் இருப்பாங்க. ஓ நீ எப்போ ஃபோன் பண்ணியா நீ அவருக்கு? உண்மையிலுமா? ஆனால் நான் சொல்லுறது
விளையாடுவானா அண்ணா பயப்படிங்க பத்து 15 20 25 30 30 31 32 32 33 34 35 36 37 38 39 40 41 43 44 45 46 47 48 49 51 52 54 வாங்க ஐயா பீஸ் ஓகேவா நீங்கள் போடுற பீஸ் அப்படியே போட்டுருங்க நீங்கள் 64 ஷோ 54 54 55 56 57 58 59 60 62 23 24 25 26 27 28 29 20 என்ன ஓகே 21 22 23 24 கருத்து போடு 24 75 26 அப்படியே போடுவா என்ன பண்ணுவா 26 இல்ல வேணாம் நான் போடுவா 26 ஓ பத்தியத்து கொடு தலை விடுறதுக்கு 26 77 28 29 80 81 82 84 ஓ கட்டிட்டியா எப்படிங்க இருமா வரா ஏமா நல்லா பேசிக்கிறா 84 நான் பேசுறதுனா இல்லையா பின்னாடி பேசுகிறேன் 84